tribulation. The warriors in the battlefield. Our Lord Jesus is coming. Are you ready? Prepare to meet the Welcome, beloved brothers and sisters in Christ. Welcome also to those who are watching this program on Angel TV. Today we're going to continue with the episode of Prepared to Meet the End Times. We're going to continue with the topic of state emergencies and disasters. வரப்போகிற அழிவை குறித்தும் ஆபத்துகளை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். Let us begin. நாம் ஆரம்பிக்கலாம். Let us turn to the book of Revelation chapter 1 verse 1 to 3. வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நாம் பார்ப்போம். The revelation of Jesus Christ which God gave him to show to his servants things which must shortly take place. And he sent and signified it by his angel to his servant John, who bore witness to the word of God and to the testimony of Jesus Christ, to do all things that he saw. Blessed is he who reads and those who hear the words of this prophecy and keep those things which are written on it, for the time is near. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான். இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கவர்களை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாயிருக்கிறது. The prophecies of the Bible are meant to make us ready. வேத வசனத்தின் தீர்க்கதரிசனங்கள் நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. To help us prepare for the disasters and state of emergencies that are coming in. வரப்போகிற அழிவுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தப்புவிக்கும்படி நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. However, there are people in this world and groups of people in this world. இந்த உலகத்து ஜனங்கள் உலகத்து கூட்டங்கள் எப்படி இருந்தாலும் The latest one that we have heard சமீபத்தில் நாம் கேள்விப்பட்ட ஒன்று was about the Mayan calendar prophecy. மாயன் காலண்டர்னுடைய தீர்க்க தரிசனம். He said that the world would end in 2012. 2012லே உலகம் அழியும் என்று அவர்கள் சொன்னார்கள். It brought a lot of anxiety and fear to many people. அநேக ஜனங்களுக்கு அது பயத்தையும் கவலையும் கொண்டு வந்தது. But the Lord gives us the prophecy in the Bible. ஆனால் தேவன் வேதத்தில் நமக்கு தீர்க்க தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். And helps us to prepare for that prophecy will come to pass. அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படி நாம் ஆயத்தப்படும்படி அது நமக்கு உதவுகிறது. So it says in the book of Matthew chapter 24 verse 33. மத்தேயு 24 அதிகாரம் 32 வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. So you also when you see all these things know that it is near at the doors. அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். My dear brothers and sisters, என் அன்பு சகோதர சகோதரிகளே, there is going to be lots of disasters. ஏராளமான அழிவுகள் வரப்போகிறது. There will be pole shifts. கள்ள ஆடுகள். Earthquakes. பூமி அதிர்ச்சிகள். Tsunamis. சுனாமிகள். Continental shifts. கண்டங்கள் நகர்ந்து போதல். Floods. வெள்ளங்கள். Storms. புயல்கள். Volcanic eruptions. எரிமலைகளினால் ஏற்படும் அழிவுகள். Fires. அக்னிகள். Under the ocean bed volcanic eruptions. சமுத்திரத்துக்கு கீழாய் இருக்கிற டைட்டானிக் தகடுகள் நகரும். Volcanic rocks. எரிமலை குழம்புகள் வெடிக்கும். Hailstorms. ஆலங்கட்டி மழைகள் பெய்யும். And many more. ஏராளமான அழிவுகள். The Bible describes the end time beginnings. வேதம் அழிவின் ஆரம்பத்தை காண்பிக்கிறது. We see this in the book of Revelation. இதை வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். When the sixth seal is broken. ஆறு முத்திரைகள் உடைக்கப்படும் போது. Let us turn now to the book of Revelation chapter 6. வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். Let's look at verses 12 to 14. 12லிருந்து 14 வரை நாம் பார்க்கலாம். I looked when he opened the sixth seal and behold there was a great earthquake. And the sun became black as sackcloth of hair, and the moon became like blood, and the stars of the heaven fell to the earth,
As the fig tree drops its late figs when it is shaken by a mighty wind. Then the sky receded as a scroll when it rolled up, and every mountain, island was moved out of its place. அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது. சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது. சந்திரன் ரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றின் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்து நட்சத்திரங்கள் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. The implication of Paul's shift is often not known by the public. கள்ள ஆடுகளுடைய காரியங்கள் அநேகருக்கு தெரியாமல் காணப்படும். Because it can cause massive panic. ஏனென்றால் அவன் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துவான். In the book of Revelations we see வெளிப்படுத்தின புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம், that angels are holding back the process of all these disasters to come. இந்த அழிவுகளெல்லாம் வரும், அதை தாங்கி தேவதூதர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். Until all of God's messengers are sealed. தேவதூதரெல்லாம் முத்திரை போடப்பட்டிருக்கிற வரைக்கும். My dear brothers and sisters. என் அன்பு சகோதர சகோதரிகளே. If you are ready. நீங்கள் ஆயத்தமாக இருந்தால். God is beginning to seal you. தேவன் உங்களையும் முத்திரைப்பார். To keep you from all these disasters. எல்லா அழிவிலிருந்தும் பாதுகாப்பார். But we have to be made ready. ஆனால் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். Let us not be anxious to when it's going to come. எப்பொழுது வரும் என்று நாம் கவலைப்பட வேண்டாம். For it will come. அது வரும். But let us find that peace in Christ that we are ready to meet the end. ஆனால் கடைசி காலத்தை சந்திக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று கிறிஸ்துவுக்குள் சமாதானமாக இருப்போம். Let us turn to another scripture in the book of Revelation chapter 7. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தில் இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். After these things I saw four angels standing at the four corners of the earth, holding the four winds of the earth, that the wind should not blow on the earth, on the sea, or on any tree. Then I saw another angel ascending from the east, having the seal of the living God. And he cried out with a loud voice to the fourth angel, to whom it was granted to harm the earth and the sea. இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் நம்முடைய தேவனுடைய ஊழியக்கார நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். How wonderful is our God. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு அற்புதமானவர். Before he will release all these disasters. இந்த அழிவுகளை எல்லாம் அவர் வெளிப்படுத்துவதற்கு முன்பாக you and I are going to be sealed. நீங்களும் நானும் முத்திரை போடப்படுவோம். I want you to take courage. நீங்கள் உற்சாகமாக இருக்க விரும்புகிறேன். That your God loves you. தேவன் உங்களை நேசிக்கிறார். That he cares for you. அவர் உங்களை குறித்து அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். So do not be concerned about the times when it's going to happen. அது எப்போது சம்பவிக்கும் என்று கவலைப்படாதிருங்கள். Let's turn to another scripture in the book of Revelation. வெளிப்படுத்தின விசேஷத்தில் இன்னொரு வசனத்தை பார்ப்போம். Chapter 16. 16 அதிகாரம். Verse 18. To 20. 18-20 வசனங்கள். And there were noises and thunderings and lightnings, and there was a great earthquake, such a mighty and great earthquake as had not occurred since men were on the earth. Now the great city was divided into three parts, and the cities of the nations fell, and great Babylon was remembered before God, to give her the cup of the wine of the fierceness of his wrath. Then every island fled away, and the mountains were not found. சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை. அப்பொழுது மகா நகரம் மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையாகிய மது உள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது. தீவுகள் யாவும் அகன்று போயின. பர்வதங்கள் காணப்படாமற் போயின. வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரத்தில் இன்னொரு வசனத்தை பார்ப்போம். The first angel sounded, and hail and fire followed, mingled with blood, and they were thrown to the earth,
And a third of the trees were burned up, and all green grass was burned up. முதலாம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது ரத்தம் கலந்த கல்மழையும் அக்னியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும்புல் எல்லாம் எரிந்து போயிற்று. When we begin to read all these disasters in the book of Revelation, வெளிப்படுத்தலிலே சொல்லப்பட்ட அழிவுகளை நாம் வாசிக்கும்போது, and if you can imagine them all in your heart right now, உங்கள் இதயத்தில் இவைகளை எல்லாம் கற்பனை பண்ணி பாருங்கள். They are very scary. அது மிகவும் பயமா இருக்கிறது. It can affect anyone. யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம். That's why people don't want to read the book of Revelation. அதனால் தான் வெளிப்படுத்தல் விசேஷத்தை ஜனங்கள் வாசிக்க விரும்புவதில்லை. But the Lord is encouraging us to know what's in that book. ஆனால் இந்த புத்தகத்தில் என்ன சம்பவிக்கும் என்று தெரிந்து கொள்ள கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். So we can make ourselves ready. அப்பொழுது நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியும். We can also help those who don't even know that it's coming. அது வரும் என்று அறியாதவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். Do you want to be a vessel of honor for the Lord? நீங்கள் கர்த்தருக்கு கனமுள்ள பாத்திரமாக இருக்க விரும்புகிறீர்களா? Embrace yourself. உங்களை அணைத்துக் கொள்ளுங்கள். Let the peace of God reside in you. தேவ சமாதானம் உங்களை தாங்கட்டும். And make yourself ready. உங்களை ஆயத்தப்படுத்தட்டும். Let us look another scripture in the Bible. வேதத்தில் இன்னொரு வசனத்தை நாம் பார்ப்போம். Revelation chapter 16 verse 21. வெளிப்படுத்தல் 16 அதிகாரம் 21 வசனம். And great hail from heaven fell upon men. Each hailstone about the weight of a talent. Men blasphemed God because of the plague of the hail, since that plague was exceedingly great. தாலந்து நிறையான பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது. அது கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதாயிருந்தது. Have you ever experienced hail in your life? உங்கள் வாழ்க்கையில எப்பொழுதாவது கல்மழை பார்த்திருக்கீர்களா? You will notice that it's painful. அது மிகவும் வேதனையானது. All these disasters that we have read, நாம் வாசித்த இந்த எல்லா அழிவுகளும், will bring much, much pain and sorrow to many people. அநேகருக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் கொண்டு வரும். But God wants you to know. ஆனால் நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். He has opened a door for you to be saved. நீங்கள் ரட்சிக்கப்படும்படி தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். When we look at the book of Revelation, நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்க்கும்போது, it provides an opportunity for us to learn. நாம் கற்றுக்கொள்வதற்கு தேவன் அங்கே ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். Some of the true aspects of Bible prophecy. வேத தீர்க்கு தரிசனத்துடைய சில உண்மையான காரியங்கள். It provides an idea of what is coming. அவர் எப்படி வருவார் என்று சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். And to know that all mankind will be affected. எல்லா மனுஷரும் வாதிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. It also provides additional powerful motivation to seek God. தேவனை தேட வேண்டும் என்ற ஒரு வல்லமையான ஒரு உந்துதலையும் அது கொடுக்கிறது. So if you ask me today, Pastor, இன்னைக்கு என்னை பார்த்து போதகரே என்று கேட்டால், will I escape all these disasters that's coming into this world? இந்த உலகத்துல வருகிற எல்லா அழிவுக்கும் நான் தப்புவிக்கப்பட முடியுமா? The answer to that question lies in you. அந்த கேள்விக்கு பதில் உங்களிடத்தில் தான் இருக்கிறது. How close is your relationship with God? தேவனோடு உங்கள் உறவு எவ்வளவு நெருக்கமாயிருக்கிறது? Let us turn to a scripture in the book of 2 Peter chapter 3. 2 பேதுரு 3 அதிகாரத்தில் ஒரு வசனத்தை பார்க்கலாம். Let us look at verses 10 to 14. 10 வசனத்திலிருந்து 14 வரை பார்ப்போம். But the day of the Lord will come as a thief in the night, in which the heavens will pass away with a great noise, and the elements will melt with fervent heat, both of the earth and the works that are in it will be burned up. Therefore, since all these things will be dissolved, what manner of persons ought you to be in holy conduct and godliness, looking for and hastening the coming of the day of God, because of which the heavens will be dissolved, being on fire, and the elements will melt with fervent heat. Nevertheless, we, according to his promise, look for a new heaven and a new earth in which righteousness dwells. Therefore, beloved, looking forward to these things, be diligent to be found by him in peace, without spot and blameless. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால், நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களா இருக்க வேண்டும்.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். அவருடைய வாக்குத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும், புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சன்னிதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். Dear brothers and sisters, பிரியமான சகோதர சகோதரிகளே, the Lord Jesus Christ is encouraging us to be diligent in these end times. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடைசி காலத்திலே விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிறார். To be found by him, to be in peace. சமாதானத்தோடு நாம் காணப்பட வேண்டும். To be without spot. கரையற்றவர்களாய் இருக்க வேண்டும். And blameless. பழையற்றவர்களாய் இருக்க வேண்டும். If you want to come under the protection of the Almighty God, சர்வ வல்லவருடைய பாதுகாப்புக்கு கீழ் நீங்கள் வர விரும்பினால், from all the disasters, எல்லா அழிவிலிருந்தும், from all that is coming upon the earth, இந்த பூமியில் வரப்போகிற எல்லாவற்றினின்றும், or if you are not sure, அல்லது நீங்கள் நிச்சயமற்றவர்களாய் இருந்தால், but want to do what is right before God, தேவனுக்கு முன்பாக சரியானதை செய்ய விரும்பினால், right now put your right hand on your heart, இப்பொழுது உங்கள் வலது கையை உங்கள் மார்பகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். And I will pray a prayer over your life. நான் உங்களுக்காய் ஒரு ஜெபம் செய்கிறேன். Let us pray. நாம் ஜெபிப்போம். Heavenly Father, in Jesus' name, பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில், we come before your throne today. உம்முடைய சிங்காசனத்திற்கு முன்பாய் வருகிறோம். And we accept of what you have spoken in the book of Revelation. வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீ சொன்னவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். You have warned us to be ready. நாங்கள் ஆயத்தமாய் இருக்க எச்சரித்திருக்கிறீர். And I pray right now that you will release that grace. ஆண்டவரே, அந்த கிருபையை தாரும் என்று நான் ஜெபிக்கிறேன். To all those who are listening to this program. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தாரும். So that they can escape all these disasters that are coming. அப்பொழுது வரப்போகிற ஆபத்திலிருந்து அவர்களும் தப்புவித்துக் கொள்வார்கள். In Jesus mighty name. Amen. இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஆமென். Dear brothers and sisters, பிரியமான சகோதர சகோதரிகளே, we have once again come to an end of this episode. இந்த வார தொடரின் முடிவுக்கு நாம் வந்திருக்கிறோம். Until we meet again next week. அடுத்த வாரம் சந்திக்கும் வரை, God bless you all. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. If you want to write to us, நீங்கள் எங்களுக்கு எழுத விரும்பினால், take note of the address appearing on the bottom of your screen right now. திரைக்கு கீழாக இருக்கிற விலாசத்தை இப்பொழுதே குறித்துக் கொள்ளுங்கள். And tell us what's happening in your life. உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று எங்களுக்கு சொல்லுங்கள். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Hallelujah. Hallelujah. Amen. Amen.